ஹலோ மக்களே, வெல்கம் டு யாழ் கிச்சன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மிக்சர் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அது நம்ம மாவை வச்சு செய்ய போகிறதில்ல. நம்ம மிக்சர் எதை வச்சு செய்ய போகிறோங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணி கொஞ்சம் காயட்டும். இப்போ நம்மளுடைய தண்ணி காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போது இதில் நான் ஒரு அரை பாக்கெட் அளவு சேமியா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த சேமியா இருக்கோ அந்த சேமியா எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை சேமியா இருக்குல்ல, அது அரை பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை இதில் ஒரு பாதி அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இது நம்ம பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த சேமியா பாதி வேகட்டும். இப்போது நம்மளுடைய சேமியா பாதி அளவு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இந்த வெந்த சேமியாவை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுத்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் தான் நம்ம மிக்சருக்கு தேவையான பொருட்களையெல்லாம் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த சேமியாவை இந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போது நான் சேமியாவை கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமியாவை போட்டு நம்ம இந்த ஆயிலில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 10-15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை என்ன ட்ரை பண்ணாதீங்க. இப்போ மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சரில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நிலக்கடலை இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளுடைய நிலக்கடலை வறுபட்டுருச்சு. அடுத்ததாக கொஞ்சம் முந்திரி வறுத்து எடுத்துக்கிடுவோம். முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துக்கிடுவோம். பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் எண்ணெயில் காமிக்காமல் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துருவோம். போதும். ஏன்னா பொட்டுக்கடலையை ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா நிறம் மாறிடும். அடுத்ததாக இது கூட அவல் சேர்த்துருக்கேன். அவளையும் அப்படி தான் கொஞ்சம் பொரிஞ்சதை எடுத்துருவோம். உங்ககிட்ட எந்த அவல் இருக்கோ அந்த அவல் எடுத்துக்கோங்க. என்கிட்ட சிகப்பு அவல் இருக்குது, அதை எடுத்திருக்கேன். அவல் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 5-6 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவேப்பிலை, அதையும் பொரித்து எடுத்துக்குவேன். இப்போ நம்மளுடைய மிக்சருக்கான பொருட்களை எல்லாம் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போது மாவு எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சேமியா, கடலை, முந்திரி, பொட்டுக்கடலை இந்த பொருட்களை எல்லாம் வச்சு நம்ம ரெடிமேடாக மிக்சர் ரெடி பண்ணியாச்சு. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் மிக்சர் மாதிரியே இருக்குது. மாவில் மிக்சர் செஞ்சால் கூட இந்த அளவுக்கு மெல்லிஸாக இந்த அளவுக்கு பொடியாக வராது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாழ் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.